சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய போகிறது வந்து சிக்கன் சூப். நெஞ்சு சளி, மார்பு சளி, கபம், ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய சிக்கன் சூப் நம்ம செய்ய போகிறாங்க. இந்த சூப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா சமயத்தில் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு சளி மூலமாக தான் நிறைய பிரச்சனை வருது, மூச்சு திணறல் வருது, நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். நம்ம இந்த சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கும்போது சளி கபம் சேராத மாதிரி பார்த்துக்குது நுரையீரலில். அது இல்லாமல் இந்த கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி சூப்பு சாப்பிட்டாவே தெரியும். ஜென்ரலாகவே வந்து சத்தான ஆகாரம், நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய பொருளுங்க. தேவையான பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்கன் போட்டுக்கலாம், மட்டன் போட்டுக்கலாம், போன் எதை ஒன்றா போட்டுக்கலாம். நான் வந்து சிக்கனோட போன் எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம், எல்லாமே வந்து ஒரு 3 பேருக்கு தேவையான அளவு தாங்க செஞ்சுருக்கேன். சிக்கனு, வெங்காயம், தக்காளி. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியா தூள், எல்லாமே இப்போ பேக்கெட்டில் வந்துச்சு. நீ தனியாக அரைச்சிட்டாலும் ஓகே. தனியா தூள் 1 ஸ்பூன், சக்தி மசாலா, சில்லி பவுடர், மிளகாய்த்தூள், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இஞ்சி தேவையான அளவு, பூண்டு தேவையான அளவு. பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லுவோம் கிராம்பு இல்லை லவங்கம், பட்டை, பாருங்க, பட்டை, மிளகு, மஞ்சாத்தூள், சோம்பு, சீரகம், கடுகு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் பெப்பரை வந்து அரைச்சும் வச்சுருக்கோம். தேவையான அளவு சால்ட்டு, நெய். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். நெய்யர்களே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. பாருங்க, ஃபுல் ஸ்டீம் வைக்க வேணாம், ஃபஸ்ட்டு ஸ்லோ ஸ்டீம்லேயே வச்சுப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நெய் வந்து 1 ஸ்பூன் ஊற்றுறாங்க. நெய் ஊற்றியாச்சு. நெய் வந்து ஃபுல்லாக ஊற்றிருக்கோம் 1 ஸ்பூனுக்கு மேலே. சொன்ன மாதிரி தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்ல இப்போ ஒவ்வொரு பொருளாக போட்டுனே வருவோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடுகு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சீரகம், அடுத்து பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, கிராம்பு, லவங்கம், மிளகு, மஞ்சாத்தூள். எல்லாமே மூலிகை பொருளுங்க. இப்போ நம்ம போட்டுறத பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, லவங்கம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், எல்லாமே மூலிகை பொருளுங்க. இப்போ போட்டாச்சு. இப்போ லைட்டாக வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் போடணுங்க. அப்படியே போட்டு வெங்காயத்தை வதக்க வேண்டியதுதான். உப்பு 1 ஸ்பூன் போட்டாச்சுங்க. இன்னும் போட்டாச்சு. அது நல்லா வதங்கிச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளிங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கியாச்சு. தக்காளி வதங்கிட்டு இருக்குது. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. வதங்கட்டும், நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போடணும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம நல்லா 2 பச்சை மிளகா போட்டாச்சு. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நம்ம காம்பு எதுவுமே கில்லாமல் அப்படியே போட்டுருப்போம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெறும் அதோடைய எசன்ஸ் மட்டும் வந்தால் போதுங்க. அந்த சுவை கோசமும், 2வது பார்த்தீங்கன்னா காரம் வந்து வரும். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த விதைங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து இன்னும் எதுவும் ஆகாது.
1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு இஞ்சி 1 ஸ்பூன் போட்டாச்சுங்க. இன்னொரு ஸ்பூன் போடுங்க. பூண்டு 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் இஞ்சி, 2 ஸ்பூன் வந்து பூண்டுங்க. இது ஏன்னா இது வந்து மெயினாக இந்த எசன்ஸ் தாங்க. நல்லா வந்து அதை நல்லா வதங்குற மாதிரி நல்லா வதக்கணும். இந்த இந்த எல்லா மூலிகை பொருட்களும் இஞ்சி, பூண்டு, கிராம்பு, பட்டை, லவங்க இலை, பச்சை மிளகாய், மிளகு, மஞ்சள், வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூலிகை பொருளுங்க. இந்த மூலிகை எல்லாம் பாருங்கள் அப்படியே வந்து இதுவாகிட்டு இருக்கு. போனுங்க, சிக்கனோட கால், சிக்கன் பால் போடலாம். பார்த்தீங்கன்னா மட்டனோட இது போடலாம், பீஃப் போடலாம். இப்போ போன் போட்டாச்சுங்க. போன் போட்டு ரெடியாக இப்போ மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் கொத்தமல்லி இலை இதையும் சும்மா தூவிக்கணும். சும்மா ஒரு 4 கருவேப்பிலையும் போட்டுக்கணும். இது இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இறக்கும் போதும் போடணும். அதனால் சிறு தீவிலேயே அதை அப்படியே வதக்கணுங்க. அதே வதங்கினே வரும். பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி தரக்கூடியதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம மிக்சியில் அரைச்சாச்சு. மிக்சியில் அரைச்சி எடுத்துயாச்சு. அரைச்ச விழுதை அப்படியே போடுறேங்க. வெங்காயமும் போட்டாச்சுங்க. சின்ன வெங்காயமும் போட்டுருக்கு. இது வந்து மூலிகை சூப்புன்னு கூட சொல்லலாங்க. ஹெர்பல் சூப்புன்னு சொல்லலாம், மூலிகை சூப்புன்னு சொல்லலாம். நம்ம வந்து பழங்காலத்தில் வந்து இந்த இடித்து நாட்டுக்கோழி காலெல்லாம் இடித்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. நாட்டுக்கோழி சிக்கன் கால் சூப்புங்க இப்போ நம்ம செஞ்சுன்னு இருக்கிறது. பாருங்க, நாட்டுக்கோழி கால், நாட்டுக்கோழி சிக்கன் கால் சூப் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தனியாத்தூள், 2 ஸ்பூன் மிளகு தூள். இப்போ என்னென்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கோம், தனியாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கோம், தனியாத்தூள் 2 ஸ்பூனு, மிளகுத்தூள் 2 ஸ்பூனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நேரத்தில் தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன போட்டிருக்கோம். எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டோம், தக்காளி போட்டோம், கடுகு போட்டோம், ஜீரகம் போட்டோம், பட்டை, லவங்கம் எல்லா பொருளும் போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்குது பாருங்க. நல்லா இப்பயே வாசனை வந்து கமகமான்னு வருது. நாட்டுக்கோழியோட எலும்பு போட்டு சூப்புங்க. தேவையான அளவு உப்பு வந்து எவ்வளோ இருக்குன்னு வந்து பார்த்துக்கணுங்க. இப்பயே கொஞ்சம் பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடலாம். ஒரு நிமிஷம் இருங்க. 1 லிட்டர் தண்ணி இதில் ஊற்ற போகிறாங்க. 1 லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதான். 1 லிட்டர் தண்ணி முழுசாக ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு வந்து இப்போ பார்த்துக்கலாங்க எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு. 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்க நேரத்தில் இந்த 1 லிட்டர் தண்ணி வந்து ஒரு 3/4 லிட்டர் ஆகுற மாதிரியோ இல்லை 1/2 லிட்டர் ஆகுற மாதிரியோ நல்லா வந்து குக்கரில் ஒரு 10 விசில் வர அளவுக்கு விட்டுருந்தாங்க. அந்த விசில் வர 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 பார்த்தீங்கன்னா அது சுண்டி சுண்டி அதில் இருக்கிற அந்த எலும்பில் இருக்கிற அந்த எசன்ஸ்லாம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சளிக்கு, நெஞ்சு சளிக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நுரையீரலில் ஏற்படுற சளிகள்லாம் எடுக்கக்கூடிய தன்மை இந்த சூப்புக்கு இருக்குதுங்க. நாட்டுக்கோழி கால் சூப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொதிக்க ரேஞ்ச் வரப்போ மூட போகிறோம். ஸோ அதனால் இந்த எசன்ஸ் வந்து எப்போவுமே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷோவுக்கோசம் நிறைய பேர் போடுவாங்க. ஆனால் நம்ம ஷோவுக்கோசம் எந்த விஷயமே செய்யறதே கிடையாதுங்க. எல்லாம் வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் தரணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கொதிக்க கொதிக்க தான் அந்த பொருள்கள் வந்து மூலிகை பொருள் இறங்கும். இப்போ கொத்தமல்லி போட்டுருங்க ஃபுல்லாக, அவ்வளோதான். கருவேப்பிலையும் போட்டுருங்க, ஃபுல்லாக போடுங்க.
எல்லாமே போட்டாச்சு நேர்களே. இப்போ நெக்ஸ்ட்டு கொதி வர வேண்டியது தான். நாட்டுக்கோழி சிக்கன் சூப். கொரோனா காலத்தில் நுரையீரல் சளி வராமல் இருக்கிறதுக்கு, நுரையீரல் தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, நெஞ்சு சளி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, உடம்புல எதிர்ப்பு சக்தி ஏற்படுத்துறதுக்கு, குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்தையும் பெரியவங்களுக்கு எல்லாரும் சாப்பிடக்கூடிய நாட்டுக்கோழி கால் சிக்கன் சூப்புங்க. இப்போ அவள் தாங்க. இப்போ 10 விசில் வர அளவுக்கு மூடி வச்சிட வேண்டியது தாங்க. இப்போ 10 விசில் வர அளவுக்கு மூடி வைக்கிறோம் நேர்களே. சூப்பர் ரெடி ஆயிடுச்சு நேர்களே. பாருங்கள், இப்போ விசில் வந்து நம்ம ஃபுல் லெவலில் இது பண்ணின்னு இருக்கோம், திறந்து வச்சுட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி சிக்கன் சூப் பாருங்கள், 10 விசில் வரணும்னு சொன்னேன். ஏற்கனவே 8 விசில் வந்துச்சு. அது 9வது விசில். இன்னும் ஒரு விசில் வந்துச்சுன்னா நல்லா இறக்குது. எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குதோ அது வந்து 1 லிட்டர் தண்ணி 1/2 லிட்டர் தண்ணியாவோ 3/4 லிட்டர் தண்ணியோ மாறணும் நேர்களே. நாட்டுக்கோழி அப்படியே அந்த எசன்ஸ் வந்து இறங்கணும். இந்த மூலிகை பொருட்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா கொதி நிலையில் பாடணும். இதுக்கு சூடாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பாக சாப்பிட்லாம், சூடாக இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம் தொட்டுக்கிட்டு. நெஞ்சு சளியை கரைச்சி எடுத்துகிட்டு நேர்களே. நாட்டுக்கோழி சிக்கன் சூப் ரெடியாக இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு வந்து சுண்ட வைக்க மாட்டாங்க, இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க வைக்க மாட்டாங்க, இவ்வளவு மூலிகை பொருட்களை சேர்க்க மாட்டாங்க நேர்களே. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இந்த சூப் வந்து நிச்சயமாக வந்து கிடைக்காது ஹோட்டலில். ஏன்னா இத்தனை மூலிகை பொருட்களும் காஸ்ட்லியாக போட்டு 10 ரூபாவுக்கோ 20 ரூபாவோ கொடுக்க முடியாது. 100 ரூபாய்க்கு விலை அமைக்கக்கூடிய அந்த அளவுக்கு கூடிய எஃபெக்டான சூப்புங்க இது. இதை வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் க்ரீம் சூப் கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் நெய் ஊற்றிருக்கோம். நாட்டுக்கோழி சூப்பு பாருங்க, பறக்குது, ஆவி பறக்க பறக்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான அரோமா சுவையில் வந்து நாட்டுக்கோழி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கூட பார்த்தீங்கன்னா இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். சாப்பிட வேண்டியது தாங்க. நீங்கள் நெஞ்சு சளி கபம் எதுவுமே வராதுங்க. நன்றி நேயர்களே. தயவு செஞ்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே.